இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜெபம், a passion for the presence of God. விழித்திருப்பவன் சூடும் வெற்றி வாகை ஜெபம். தூக்கம் என்பது விழிகளுக்கு தரும் ஓய்வு. ஆனால் ஜெபமின்றி தூங்குவது ஆன்மாவிற்கு தரும் கோமா. ஜெபமின்றி தூங்குவது ஆத்மாவுக்கு தரும் கோமா. விழித்து ஜெபிப்பவன் விதியை எழுதுகிறான். விழிப்பின்றி தூங்குபவன் வாய்ப்புகளை இழக்கிறான். ஜெபம் என்பது பலவீனமான மனிதன் பலம் பொருந்திய கடவுளின் கரத்தை பிடிக்கும் ரகசிய கவிதை. ஜெபத்தின் தன்மை, தி நேச்சர் ஆஃப் பிரேயர். ஜெபம் என்பது வெறும் வார்த்தைகளின் அணிவகுப்பு அல்ல, அது இதயத்தின் ஆழத்திலிருந்து எழுப்பும் ஆவிக்குரிய ஏவுகணை. கடல் மௌனமாய் இருப்பதல்ல, அதன் ஆழத்தில் அமைதி இருப்பது போல. ஜெபம் என்பது உன் புறவாழ்வை மாற்றும் முன் அகவாழ்வை சீர் செய்கிறது. அது கடவுளை நம்மிடம் இறங்கி வருவதல்ல, கடவுளை நம்மிடம் இறக்கி வருவதல்ல, நம்மை அவரிடம் ஏற்றுச் செல்லும் தெய்வீக ஏணி. நம்மை அவரிடம் ஏற்றுச் செல்லும் தெய்வீக ஏணி. ஜெபத்தின் பண்பு என்ன? முழங்கால் படியிடும் மனிதன் உலகை நிமிர்ந்து பார்க்கிறான். கண்ணீர் சிந்தி செபிப்பவன் புன்னகையோடு அறுவடை செய்கிறான். முழங்கால் படியிடும் மனிதன் உலகை நிமிர்ந்து பார்க்கிறான். கண்ணீர் சிந்தி ஜெபிப்பவன் புன்னகையோடு அறுவடை செய்கிறான். ஜெபத்தின் பண்பு கேட்பது மட்டுமல்ல, கீழ்ப்படிவது. ஜெபத்தின் பண்பு கேட்பது மட்டுமல்ல, கீழ்ப்படிவது. என் விருப்பம் அல்ல உன் விருப்பம் என்று சொல்லும் போதுதான் மண் மண்டமான மனிதன் பொன் மண்டமாய் மாறுகிறான். ஜெபம் என்பது ஒரு வழி பாதை அல்ல, பரலோகத்தோடு நடத்தும் ஒரு லைவ் சாட். ஜெபத்தின் வல்லமை, the power of prayer என்ன? ஜெபம் செங்கடலை பிளக்கும், எரிகோமலை மதிலை இடிக்கும். ஆயுதங்கள் செய்யாதே ஆவியின் பலம் செய்யும், ஆயுதங்கள் செய்யாதே ஆவியின் பலம் செய்யும். ஜெபிக்கும் போது விண்ணகத்தின் கதவுகள் திறக்கின்றன, நரகத்தின் திட்டங்கள் தவிடு பொடியாகின்றன. தோல்வி என்னும் இருள் உன்னை சூழும் போது ஜெபம் என்னும் சுவிட்சை போடு, வெற்றி ஒளி வீசும். தோல்வி எனும் இருள் உன்னை சூழும் போது ஜெபம் என்னும் சுவிட்சை போடு, வெற்றி ஒளி வீசும். தூங்கி கிடந்தால் சாத்தான் விதை விதைப்பான், விழித்து ஜெபித்தால் கடவுள் பலம் கொடுப்பார். தூங்கி கிடந்தால் சாத்தான் விதை விதைப்பான், விழித்து ஜெபித்தால் கடவுள் பலம் கொடுப்பார். விழிப்பு வெற்றியும். கெத்செமனே தோட்டத்தில் தூங்கியவர்கள் தோற்று போனார்கள், இரவெல்லாம் ஜெபித்தவரோ மரணத்தை வென்றுயிர்த்தார். தூக்கம் என்பது சரீரத்தின் தேவை, ஆனால் விழிப்புணர்வு என்பது ஆன்மாவின் தேவை. ஜெபிக்க தெரிந்தவனுக்கு தோல்வி ஒருபோது முடிவல்ல, அது அடுத்த வெற்றிக்கான இடைவேளை மட்டுமே. ஜெபிக்க தெரிந்தவனுக்கு தோல்வி ஒருபோது முடிவல்ல, அது அடுத்த வெற்றிக்கான இடைவேளை மட்டுமே. ஜெபம் ஆன்மாவின் அழுகையும் அரியணையும் பதிலும். விழிகள் மூடி தூங்குவது மரணத்தின் ஒத்திகை, விழிகள் மூடி தூங்குவது மரணத்தின் ஒத்திகை. ஆனால் விழித்து ஜெபிப்பது நித்தியத்தின் வாசல். விழித்திருக்கும் ஒரு துளி கண்ணீருக்கு இருக்கும் வல்லமை தூக்கத்தில் காணும் 1000 கனவுகளுக்கு இல்லை. விழித்திருக்கும் ஒரு துளி கண்ணீருக்கு இருக்கும் வல்லமை தூக்கத்தில் காணும் 1000 கனவுகளுக்கு இல்லை. ஜெபிப்பவன் தோற்பதில்லை, ஏனெனில் அவன் தன் சுமையை கடவுள் தோளில் ஏற்றுகிறார். ஜெபிப்பவன் தோற்பதில்லை, ஏனெனில் அவன் கடவுளை. வெற்றியும் விழிப்பும். கெத்செமனே தோட்டத்தில் தூங்கியவர்கள் தோற்று போனார்கள், இரவெல்லாம் ஜெபித்தவரோ மரணத்தை வென்றுயிர்த்தார். தூக்கம் என்பது உடலின் தேவை, ஆனால் விழிப்புணர்வு என்பது ஆன்மாவின் தேவை. ஜெபிக்க தெரிந்தவனுக்கு தோல்வி ஒருபோது முடிவல்ல, அது அடுத்தவன் வெற்றிக்கான இடைவேளை மட்டுமே. ஆன்மாவின் அழுகையும் பதிலும். விழிமூடி தூங்குவது மரணத்தின் ஒத்திகை, ஆனால் விழித்து ஜெபிப்பது முடிவல்லா வாழ்வின் ஒத்திகை. விழித்திருக்கும் ஒரு துளி கண்ணீருக்கு இருக்கும் வல்லமை தூக்கத்தில் காணும் 1000 கனவுகளுக்கு இல்லை. ஜெபிப்பவன் தோற்பதில்லை, ஏனெனில் அவன் தன் சுமையை கடவுளில் தோற்றிருக்கிறான். ஜெபம் ஒரு குழந்தையினுடைய கதறல். தாயின் சேலையை தலைப்பை பிடித்து இழுக்கும் குழந்தையாய், தாயின் சேலை தலைப்பை பிடித்து இழுக்கும் குழந்தையாய் கடவுளின் பாதத்தை பற்றிக் கொள்வதே ஜெபம். வார்த்தைகள் தேவையில்லை, இலக்கணம் தேவையில்லை, இதயத்தின் விளிம்பின் சத்தம் விண்ணகத்தில் புரியும். நீ அழுதுபடி ஜெபிக்கும் போது உன் கண்ணீர் துளிகளை சேகரித்து கடவுள் தன் பொற்கிண்ணத்தை ஏந்துகிறார். தூங்கி போனால் அந்த அரவணைப்பை இழக்கிறாய். இது ஆத்மாவின் இயக்கம். ஆத்மாவின் இயக்கம். யாரும் இல்லாத நள்ளிரவில் தனிமையில் இருட்டில் இயேசுவே என்று நீ அழைக்கும் ஒரு வார்த்தை 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள அரியணையை அதிரச் செய்யும். உலகம் உன்னை தூங்கச் சொல்லும், மறந்திடு என்று சொல்லும்,
ஆனால் உன் ஆன்மா சொல்லும் அவரிடம் பேசிவிடு என்று. ஜெபம் என்பது ஆன்மாவின் சுவாசம். சுவாசம் என்றால் சரீரம் பிணம், ஜெபம் என்றால் ஆன்ம பிணம். ஜெபம் என்றால் ஆன்ம பிணம். கெட்சமனியில் தருணத்தை நாம் பார்க்கிறோம். அந்த கெட்சமனி தோட்டத்தில் தூங்கிய சிலர்கள் ஆபத்து வந்தபோது சிதறி ஓடினார்கள். ஆனால் ரத்த வேர்வை சிந்தி ஜெபித்தவரோ சிலுவையை சுமந்து வெற்றி கொடி நாட்டினார். நீ தூங்கும் ஒவ்வொரு நிமிடமும் சாத்தான் வலை பின்னுகிறான். நீ தூங்கும் ஒவ்வொரு நிமிடமும் சாத்தான் வலை பின்னுகிறான். நீ ஜெபிக்கும் ஒவ்வொரு நொடியும் கடவுள் உனக்காக போர் செய்கிறார். நீ ஜெபிக்கும் ஒவ்வொரு நொடியும் கடவுள் உனக்காக போர் புரிகிறார். தூக்கம் உன் பலத்தை உறிஞ்சும், ஜெபம் உன் பலத்தை புதுப்பிக்கும். கண்ணீரில் பூக்கும் வெற்றி ஜெபம். கண்ணீரில் பூக்கும் வெற்றி ஜெபம். எல்லாம் முடிந்து விட்டது என்று உலகம் தீர்ப்பு எழுதும் போது, இல்லை இப்பதான் ஆரம்பம் என்று ஜெபம் பதில் சொல்லும். இல்லை இப்பதான் ஆரம்பம் என்று ஜெபம் பதில் சொல்லும். உன் முழங்கால் தரையில் படியும் போது உன் தலைக்கு மேல் இருந்த மேகங்கள் விலகி போகும். உன் முழங்கால் தரையில் படியும் போது உன் தலைக்கு மேல் இருந்த வேகங்கள் விலகி போகும். தூக்கத்தை துறந்து நீ கேட்கும் ஒவ்வொரு மன்றாட்டும் விண்ணகத்தில் உனக்கான ஆசீர்வாதமாக சேமிக்கப்படுகிறது. கண்ணீரும் தனிமையும் பரலோகத்தின் மௌனமொழி ஜெபம். யாருமற்ற தனிமை என்பது தண்டனை அல்ல, அது கடவுள் உனக்கு கொடுத்த நேரடி சந்திப்பு. யாருமற்ற தனிமை என்பது தண்டனை அல்ல, அது கடவுள் உனக்கு கொடுத்த நேரடி சந்திப்பு. உன் கண்ணீர் என்பது வெறும் நீர்த்துளி அல்ல, அது உன் ஆன்மா இறைவனோடு பேசும் மௌன கவிதை. உலகம் உன்னை பார்க்காத போதுதான் உன் கடவுள் உன்னை உற்று பார்க்கிறார். உலகம் உன்னை பார்க்காத போதுதான் உன் கடவுள் உன்னை உற்று பார்க்கிறார். தனிமை என்பது கருவறை, கடவுளுடைய கருவறை. கூட்ட நெரிசலில் கடவுள் தெரிவதில்லை, தனிமையின் நிசப்தில் அவர் மூச்சு காற்று கேட்கிறது. கூட்ட நெரிசலில் கடவுள் தெரிவதில்லை, தனிமையின் நெசத்தில் அவர் மூச்சு காற்று கேட்கிறது. தனிமை என்பது வெறுமை அல்ல, அது ஒரு நிறைவு. தனிமை என்பது வெறுமை அல்ல, அது ஒரு நிறைவு. மனித உறவுகள் கையை விடும்போது உன் தனிமைக்குள் அவர் அபிஷேகமாய் இருக்கிறார். உன் தனிமைக்குள் அவர் அபிஷேகமாய் இருக்கிறார். தனிமையில் நீ சிந்து ஒவ்வொரு துளி கண்ணீரும் கடவுளின் இதயத்தில் அதிர்வை உருவாக்குறது. தனிமையில் நீ சிந்து ஒவ்வொரு துளி கண்ணீரும் கடவுளின் இதயத்தில் ஒரு அதிர்வை உருவாக்குறது. தூக்கத்தில் துளைக்கும் நேரத்தை விட தனிமையில் அவரோடு செலவிடும் நிமிடம் விலை உயர்ந்தது. தனிமையில் அவரோடு செலவிடும் நிமிடம் விலை உயர்ந்தது. கண்ணீரின் ஆத்மாவின் அபிஷேகம். வார்த்தைகளுக்கு உயிரில்லாத போது கண்ணீர் துளிகள் வக்கீலாய் வாதாடுகின்றன. வார்த்தைகளுக்கு உயிரில்லாத போது கண்ணீர் துளிகள் வக்கீலாய் வாதாடுகின்றன. நீ அழுது கொண்டே ஜெபிக்கும் போது உன் பாரங்கள் அந்த துளிகளோடு கரைந்து போகின்றன. நீ அழுது கொண்டே ஜெபிக்கின்ற போது உன் பாரங்கள் அந்த துளிகளோடு கரைந்து போகின்றன. மனுஷர்களுக்கு உன் கண்ணீர் பலவீனமாக தெரியலாம். மனுஷர்களுக்கு உன் கண்ணீர் பலவீனமாக தெரியலாம். ஆனால் உன் தேவனுக்கோ அது பரிசுத்தமான பலி. உன் தேவனுக்கோ அது பரிசுத்தமான பலி. உன் தலையணையில் விழும் கண்ணீரை சேகரிக்க கடவுள் தன் கரங்களை ஏந்துகிறார். உன் தலையணையில் விழும் கண்ணீரை சேகரிக்க கடவுள் தன் கரங்களை ஏந்துகிறார். அது வீணாக போகாது. தனிமையின் பலம் ஜெபம். உலகம் உன்னை தள்ளி வைத்தது உன்னை அழிக்க அல்ல. உலகம் உன்னை தள்ளி வைத்தது உன்னை அழிக்க அல்ல, தனிமையில் உன்னை செதுக்கி வைரமாக்க. மோசே தனிமையில் மலையில் நின்றார், ஒளி பெற்றார். எலியா தனிமையில் குகையில் நின்றார், மெல்லிய சத்தம் கேட்டார். நீ தனிமையில் அழுது கொண்டிருக்கும் போது கடவுள் உனக்கு அருகில் அமர்ந்து கண்ணீரை துடைக்கிறார். நீ தனிமையில் அழுது கொண்டிருக்கிற போது தேவன் உனக்கு அருகில் அமர்ந்து உன் கண்ணீரை துடைக்கிறார். தூங்குவனுக்கு கனவுகள் மட்டுமே வரும், தனிமையில் ஜெபிப்பவனுக்கோ தரிசனங்கள் வரும். தூங்குவனுக்கு கனவுகள் மட்டுமே வரும், தனிமையில் ஜெபிப்பவருக்கோ தரிசனங்கள் வரும். விழிப்பின் வெற்றி கண்ணீர் துடைப்பது ஜெபம். இரவெல்லாம் அழுதாலும் விடிகளில் மகிழ்ச்சி வரும். அது விடியல் யாருக்கு தெரியுமா? தூக்கத்தை துறந்து தனிமையில் அழுதவனுக்கு மட்டுமே. உன் தனிமை ஒரு நாள் ஒரு பெரிய கூட்டமாக மாறும். உன் கண்ணீர் ஒரு நாள் வெற்றி தீர்த்தமாக மாறும். தூக்கத்தை வென்று தனிமையை தழுவி கண்ணீரை காணிக்கையாக்கு, வெற்றி உன் முன் மண்டியிடும். ஜெபம் வேதத்தினுடைய ஆழமும் வெற்றியின் திறவுகோலுமாக பார்க்கப்படுகிறது. மண்ணில் மனிதன் விண்ணில் தேவனோடு நடத்தும் ஒரு உன்னத உடன்படிக்கை ஜெபம். மண்ணில் மனிதன் விண்ணில் தேவனோடு நடத்தும் ஒரு உன்னத உடன்படிக்கை ஜெபம். வேதம் சொல்லும் ஒவ்வொரு வெற்றியின் பின்னும் தூக்கத்தை துறந்த ஒரு முழங்கால் யுத்தம் இருக்கிறது. வேதம் சொல்லும் ஒவ்வொரு வெற்றியின் பின்னும் தூக்கத்தை துறந்த ஒரு முழங்கால் யுத்தம் இருக்கிறது. விழித்திருப்பவன் ஆசீர்வாதத்தை பற்றிக் கொள்கிறான், தூங்குபவன் தன் உரிமையை ஏசா போல விற்கிறான். விழித்திருப்பவன் ஆசீர்வாதத்தை பற்றிக் கொள்கிறான், தூங்குவன் தன் உரிமையை ஏசாய் போல விற்கிறான். யாக்கோபின் போராட்டம் விடியல் ஒரு விழிப்பு. யாக்கோபு ஆற்றங்கரையில் யாக்கோபு தனித்திருந்தார், அங்கே தூக்கம் வரவில்லை. தேவனோடு போராட்டம் வந்தது. நீர் என்னை ஆசீர்வாதத்தினால் ஒழிய உன்னை நான் போக விட மாட்டேன். இதுதான் ஜெபத்தின் பிடிவாதம். தூங்கியிருந்தால் அவன் வெறும் யாக்கோபாக மரித்திருப்பான். விழித்து போராடியதால் இஸ்ராயலாக வெற்றி பெற்றான். உன் தனிமை உன்னை ஆசீர்வதிக்கவே கடவுள் தருகிற ஒரு வாய்ப்பு. மோசேயின் தனிமை
மழையும் மேகமும். சீனாய் மலையின் உச்சியில் 40 நாட்கள் தனிமை. உணவில்லை, உறக்கமில்லை, இறைவனின் பிரசன்னம் மட்டுமே. தனிமையில் ஜெபித்த மோசேயின் முகம் பிரகாசித்தது. கீழே மக்கள் கொண்டாட்டத்தில் தூங்கி கிடந்தார்கள். தனிமையில் தேவனை தரிசித்தவன் கற்பலகை சட்டத்தோடு இறங்கினான். தூங்கியவர்களோ பொன் கற்றுக்குட்டிகளின் சாபத்தை பெற்றார்கள். தனிமை என்பது வெறுமை அல்ல, அது ஒரு தேவ மகிமையின் கருவறை. தனிமை என்பது வெறுமை அல்ல, அது கடவுள் மகிமையின் கருவறை. கெட்சமணி இரத்தம் மரணத்தை வென்ற வெளிப்பு. 1 மணி நேரமாவது என்னோடு விழித்திருக்க கூடாதா? இது இன்றும் நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கும் கேள்வி. 1 மணி நேரமாவது என்னோடு விழித்திருக்க கூடாதா? இது இன்றும் நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கும் கேள்வி. சீடர்கள் தூங்கினார்கள், பின்னால் பயந்து ஓடினார்கள். ஆண்டவர் இரத்த வேர்வை சிந்தி போராடினார், சிலுவையை வென்றார். தூக்கம் உன்னை சோதனையில் விழிக்க பண்ணும், ஜெபம் உன்னை சாத்தானின் தலைமையில் நடக்க பண்ணும். தாவீதின் கண்ணீர் புட்டிகள். என் கண்ணீரை உமது துருத்தியில் சேர்த்து வையும் என்ற தாவீதின் மன்றாட்டு ஒரு ஆழமான தத்துவம். கடவுள் வேதம் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். தனிமையில் குகையிலும் வானாந்தரத்திலும் தாவீது சிந்திய கண்ணீர் அவனை இஸ்ராவேலின் அரியணையில் அமர வைத்தது. உன் தனிமையின் கண்ணீர் விண்ணகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. அதை ஒருபோதும் தேவன் டெலீட் செய்ய மாட்டார். பேதுருவின் சிறைச்சாலை ஜெபத்தின் வல்லமை. சபை விழித்து செபித்துக் கொண்டிருந்தது. பேதுரு சிறையில் சங்கிலிலா கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். ஜெபத்தின் வல்லமை தூங்கிக் கொண்டிருந்த பேதுருவை எழுப்பியது. சிறை கதவுகள் தானாக திறந்தன. நீ தூங்கினாலும் உன் ஜெபம் உனக்காக விழித்திருக்கும். அது இரும்பு கதவுகளையும் மெழுகு போல் உருக்கும். ஆன்மாவின் விழிப்பு ஜெபம். உடல் உறங்குவது இயற்கை தரும் வரம், ஆனால் உள்ளம் உறங்குவது சாத்தான் தரும் விஷம். விழித்திருப்பவன் விதியை வெல்கிறான், தூங்குவன் தன் ஆசீர்வாதத்தை தாரை வார்க்கிறான். விழித்திருப்பவன் விதியை வெல்கிறான், தூங்குவன் தன் ஆசீர்வாதத்தை தாரை வார்க்கிறான். தூக்கத்தை கொள்ளுங்கள், அது உங்களை சோம்பலில் புதைக்கும். விசுவாசத்தை எழுப்புங்கள், அது உங்களை அரியணையில் ஏற்றும். விசுவாசத்தை எழுப்புங்கள், அது உங்களை அரியணையில் ஏற்றும். தூக்கமென மெல்ல கொள்ளும் நெஞ்சு. கண்கள் மூடினால் கனவுகள் வரும், அது வெறும் நிழல். ஜெபம் கூடினால் வெற்றிகள் வரும், அதுவே நிஜம். கண்கள் மூடினால் கனவுகள் வரும், அது வெறும் நிழல். ஜெபம் கூடினால் வெற்றிகள் வரும், அதுவே நிஜம். தூக்கம் என்பது சாத்தான் விரிக்கும் ஒரு மென்மையான வலை. அப்புறம் ஜெபிக்கலாம் என்னும் அந்த ஒரு நிமிடம் உன் வாழ்நாள் முன்னேற்றத்தையே முடக்கி போடும் சதி. தூக்கத்தை கொள்ளாதவன் தன் வெற்றியை தானே புதைக்கிறான். அது விசுவாசத்தினுடைய உயிர்ப்பு. மூடப்பட்ட இமைகளுக்குள் ஒளி தெரிவதில்லை, திறக்கப்பட்ட இதயத்திற்குள் இருள் நிலைப்பதில்லை. விசுவாசம் என்பது தூங்கி கிடக்கும் ஒரு ராட்சத பாலம். அதை தட்டி எழுப்பினால் உன் முன்னே இருக்கும் மலைகள் வெறும் மண்கூடாகி போகும். தூக்கத்தை கொன்று முழங்காலில் நிற்பவன் ஆகாயத்து படைகளை தன் பக்கம் அணிவகுக்க செய்கின்றான். கெட்சமணி தந்த பாடம் நமக்கு. உலகமே உறங்கிய அந்த நள்ளிரவில் ஒருவர் மட்டும் விழித்திருந்தார். இரத்த வேர்வை சிந்தினார். அவர் தூக்கத்தை கொண்டதால் தான் மரணம் கொல்லப்பட்டது. அவர் விழித்திருந்ததால் தான் மனுக்குலத்திற்கு விடியல் வந்தது. நீ விழித்திருக்கும் ஒவ்வொரு மணி நேரமும் உன் சந்ததிக்கு நீ தேடி வைக்கும் ஆவிக்குரிய சொத்து. விழிப்பவரின் வேட்டை. சிங்கம் உறங்கினால் வேட்டையாட முடியாது. விசுவாசம் உறங்கினால் அற்புதத்தை சுவைக்க முடியாது. தூக்கத்தின் பிடியிலிருந்து உன் ஆன்மாவை விடுவி. விசுவாசத்தின் தீயை உன் இதயத்தில் ஏற்றிவை. நீ விழித்து ஜெபிக்கும் போது சூழ்நிலைகள் மாறும், கதவுகள் திறக்கும், தடைகள் உடையும். நீ விழித்து ஜெபிக்கும் போது சூழ்நிலைகள் மாறும், கதவுகள் திறக்கும், தடைகள் உடையும். விழித்திருந்து ஜெபியுங்கள். இது வெறும் கட்டளை அல்ல, உன் வெற்றி பாதையின் மேப். விழித்திருந்து ஜெபியுங்கள். இது வெறும் கட்டளை அல்ல, உன் வெற்றி பாதையின் மேப். தனிமையில் அழுதுபார், அவர் கரங்களை நீட்டுவார். ஜெபத்தில் விழித்துப்பார், உன் தலை உயரும். தூக்கம் என்பது தோல்வியின் தோளம். ஜெபம் என்பது வெற்றியின் வேர். உன் முழங்கால்களை தரையில் படையும்படி உன் பிரச்சனைகள் உன் காலுக்கு கீழே வரும். தூக்கத்தை களைந்து துதியால் எழுவோம். ஜெபமே வெற்றியின் ஆதீதம். ஜெபிப்போம், வல்லமை